தம்பிங்களா டேய் இங்க வாங்கடா. என்னடா அது? காட்டுங்கடா. காட்டுங்க காட்டுங்க. என்ன எடுத்தீங்க? காட்டுங்க. என்ன பண்ணுவீங்க இதில்? வைப்பீங்களா? காட்டுங்க. என்ன இது? காட்டுங்க. இது என்ன பண்ணுவாங்க? சாப்பிடுவாங்களா? ஆ காப்பி தூளா? என்ன பண்ணுவாங்க இதில்? அப்படியா? எவ்வளோ இது கிலோ? ஆ கிலோ 100 ரூபாயாடா? எத்தனை கிலோ எடுப்பீங்க ஒரு நாளைக்கு? தெரியாது. யார் பொறுக்க சொன்னா? காய வச்சிருவீங்களா? காய வச்சு என்ன பண்ணுவீங்க? கொடுத்துருவீங்களா? வித்துருவீங்களா? சொல்லுங்க. சரி ஓகே சரிடா. சரி நான் பார்த்து பண்ணுங்க.